மார்க்கெட் வந்து போயிருந்தேன். அதை பற்றின வீடியோ தாங்க நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். காலையில் வந்து ஒரு 11 o'clock அந்த டைம்லேயே வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு கிளம்புனனால நம்ம லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ் மார்க்கெட் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். ஃபிஷ் மார்க்கெட் வந்து வந்துட்டோங்க. ஃபிஷ் மார்க்கெட் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சிரியன் கடை வந்து இருந்துச்சு, சாப்பாட்டு கடை. அங்கே போயிட்டு நாங்கள் வந்துட்டு புல்கூர் வித் கெபாப் சிக்கன், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடு சிக்கன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து வாங்கியிருந்தோம். சாப்பாடு வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோல்சேல் கடை வந்து போயிட்டோம். நிறைய ஹோல்சேல் கடை தான் அங்கே வந்து இருந்துச்சு. ஹோல்சேலில் வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, சிக்கனு, ஃபிஷ்ஷு அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஹோல்சேல் கடைக்குள்ளே வந்து போயிருந்தோம். அந்த ஹோல்சேல் கடையில் வந்துட்டு என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டாய்ஸு, கிச்சன்வேர் ஐட்டம்ஸு, கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியானதுனால நான் எதுவுமே வந்து வாங்கலை. நீங்களும் பாருங்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன்.
ஃப்ரோசன் ஃபிஷ்ஷு, ஃப்ரோசன் சிக்கன், ஃப்ரோசன் மட்டன், அதுக்கப்புறம் ஃப்ரோசன் ப்ரான்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மார்க்கெட்டில் தான் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி வந்து நிறையா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுவும் மார்னிங் ஒரு 8 மணி அந்த மாதிரி டைம்லாம் போனோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மட்டன் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து ஃப்ரெஷ் மட்டன், ஃப்ரெஷ் சிக்கன் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்பவுமே கஷ்டம். அது வந்து காலையில் நேரத்தில் போனால் தான் வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து அன்றைக்கி மத்தியானம் போனனால சில மீன் வந்து காலி ஆகிடுச்சு. நம்ம ஊர் மத்தி மீன் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம் ஒரு 1/2 கிலோ. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு மீன் வந்து வாங்கியிருந்தோம். அதோட பேர் வந்து எனக்கு தெரியல. வீட்டுக்கு போயிட்டு நல்லா க்ளீன் பண்ணி மசாலா போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா 2 வீக்ஸ் ஆனாலும் வந்து அந்த மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.